கிளீனர் நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோவை கிட்டத்தட்ட 1 மந்த்க்கு முன்னாடி நான் போட்டிருந்தப்போ எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் ரேட் எவ்வளவு அப்படின்னு கேட்டு நிறைய பேர் என்ன பண்ணிருந்தீங்க, என்கொயரி பண்ணிருந்தீங்க. அவங்களுக்காகவே robotic vacuum cleaner. இதோடைய முக்கியமான அட்வான்டேஜ், உடம்பு சரியில்லாதவங்க, வயசான பெரியவங்க, இல்ல ஏதாவது ஆக்சிடென்ட்ல அடிபட்டு இருக்கீங்க, இப்போ நீங்க வீடியோல பார்த்த மாதிரி வீட்டை நீட்டா பெருக்கி நீட்டா தொடச்சி கொடுக்கிற ஒரு மிஷின் தான் இந்த robotic vacuum cleaner. இது நம்ம ஹோம் நீட்ஸ்க்கு வந்திருக்குன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப கம்மியான விலை 19,900 rupees ஆகும் இதோடைய ஷோரூம் ரேட். நம்ம கிட்ட கீழ தர நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்களோட ரேட்டை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.